Hello friends, welcome to Nirmala's Kitchen. இந்த வீடியோவில் அவல் புட்டு ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் நல்ல ஸ்வீட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும், உடனுக்குடனே நீங்கள் பார்க்க முடியும். அவல் புட்டு செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் வெள்ளை அவல் எடுத்துருக்கேன். சிகப்பு அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது மெலிஸ் அவல், திக்காவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். ஆயில் எதுவும் சேர்க்காமல் வெறும் அவலை மட்டும் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கலரில் மாறணும்னு அவசியம் இல்லை. அந்த அவல் பச்சை வாசனை போயிட்டு நல்லா ஃப்ரை ஆகி வர மாதிரி ஸ்மெல் வரும்ல, ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவலில் நம்ம விதமான ரெசிபீஸில் செய்யலாம். ஸ்வீட்டாக செய்யும்போது ரவா மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு செஞ்சோன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். முழு அவலாக சேர்த்து செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அவல் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இதை நம்ம வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் நான். கொஞ்சம் சூடு ஆறட்டும். மிக்சர் ஜாரில் போட்டு ப்ளஸில் 1 இல்லை 2 சுற்றி ரவா மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் 1.25 கப்பு தண்ணி வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம், வார்ம் வாட்டர் மாதிரி. இந்த மாதிரி ரவை பதத்துக்கு எடுத்துட்டேன். சூடு பண்ண தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அவலை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சுடு தண்ணி சேர்த்தோன்னா அவல் அதிலே வெந்துடும். இந்த மாதிரி 1 கப்பு தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு. 1/4 கப்பு பேலன்ஸ் இருக்குது. 1 கப் ரவைக்கு 1 கப்பு தண்ணி கரெக்டாக இருந்தது. மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே வேறு பேன் வச்சு நெய் விட்டுருக்க கொஞ்சம் முந்திரி தேவையான அளவு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வெறும் முந்திரி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் திராட்சை சேர்த்துக்கலாம். இது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. முந்திரி மட்டும் எடுத்துடலாம். இப்போது இதே நெய்யில் தேங்காய் சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காவையும் நல்லா ஃப்ரை பண்ணி முந்திரியோடு எடுத்து வச்சுக்கலாம். தேங்காயோடைய பச்சை வாசனை போயிட்டு கலர் மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இது புட்டி மாதிரி வரதுக்காக தான் அவலை வறுத்துட்டு நம்ம ரவையாக போட்டு எடுத்துருக்கோம். இதே மெத்தடில் முழு அவலில் கூட செய்யலாம். புட்டுன்றதுக்காக தான் ரவையாக எடுத்து நம்ம செய்கிறோம். இப்போது 1 கப்பு வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி குலாப் ஜாமுன் செஞ்சேன், வெள்ளை தண்ணியில் தான் செஞ்சுருக்கேன். அந்த வெள்ளை தண்ணி அப்படியே எடுத்து வச்சுருந்தேன், வேஸ்ட் பண்ணாமல் அதே வெள்ளை தண்ணியை தான் சேர்த்துட்ருக்கேன். இப்போது இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குலாப் ஜாமுன் அப்லோட் பண்ணியிருப்பேன், பிரெட் குலாப் ஜாமுன் வீடியோ. அதில் வெள்ளை தண்ணியில் தான் நான் எடுத்துருக்கேன். அந்த வெள்ளை தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி மற்ற ஸ்வீட் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது 20லேருந்து 30 நிமிஷம் ஊற வச்சுருந்த அவல் நல்லா உதுத்து விட்டுக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஜாகரி எடுக்கிறீங்க, வெல்லம் எடுக்கிறீங்கன்னா 1 கப்பு உங்கள் வெல்லத்தோடைய ஸ்வீட்னஸ் பொறுத்து, ஸ்வீட் கம்மியாக இருந்தால் 1லேருந்து 1.25 கப் எடுத்துக்கலாம். ஸ்வீட்டாக இருக்குன்னாக்கா 3/4லேருந்து 1 கப் வரைக்கும் எடுத்துக்கலாம். 1 கப் வெல்லத்தில் ஒரு 1/2 கப்பு இல்லை 1/4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா திக்காக நம்ம காய்ச்சி எடுக்க போகிறோம், பாகாக காய்ச்சி எடுக்க போகிறோம். நல்லா காய்ச்சிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறீங்க வெள்ளை தண்ணி அப்படின்னாக்கா ஒரு தடவை கொதித்து வந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் இந்த மாதிரி பாகாக காய்ச்சி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு கொதிக்கும் போதே ஏலக்காவும் சேர்த்து கொதிக்க வச்சுடுங்க, அப்போ தான் ஃபில்டர் பண்ணும்போது அந்த டஸ்ட் எல்லாம் போயிடும். இப்போ நல்லா பாகாக காய்ச்சியாச்சு. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுக்கலாம், பாகு பதம் கரெக்டாக வந்ததா இல்லையான்னு பார்க்குறதுக்கு. இப்போ பாகு பதத்தை செக் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த வெள்ளை பாகை ஊற்றணுன்னா ஒரே இடத்துல நிற்கணும், கையில் எடுக்கும்போது பால் மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பாகு பதம். வெள்ளை பாகு ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் உதுத்து வச்சுருக்கிற அவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் முந்திரி வறுத்து வச்சுருக்கிறது சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏதாவது பண்டிகை டைமில் நம்ம கேசரி இல்லை பாயசம் செய்கிறோம், அதே மாதிரி இந்த அவல் புட்டையும் செய்யலாம். ஸ்வீட் அவல் புட்டு ரெடி ஆகிடுச்சு. 30 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா உதிரியாக வரும். இந்த அவல் புட்டு பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.